Hi guys, welcome back to Jaya's Kitchen Vegetarian. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்வீட்டோட பேர் சுழியம் எப்படி இன்றைக்கி வீட்டிலையே ஈஸியாக அந்த லாக்டவுன் பீரியடில் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு வந்து நான் சுழியம் செய்கிறதுக்கு வந்து நான் 1 கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே 1 கப்பில் வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். 1 கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 5 ஏலக்காய், அவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பை ஒரு தாட்டி நல்லா அலசிட்டு குக்கரில் வந்து ஒரு 2 விசில் வர வரைக்கும் நாம் 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி வடித்து தனியாக எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்தமாரி நல்லா வெந்திருக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம 5 ஏலக்காய், அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த கடலைப்பருப்பு, அப்புறம் தேங்காய், துருவி வச்சிருந்த தேங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டில் வந்து நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணி ஒரு சுற்றிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஸோ இப்படி தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த வெல்லத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம 1 கப் வெல்லம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் கூட சேர்த்து நல்லா ஒரு சுற்றிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், இந்தமாரி ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்தமாரி 1-2 ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல் இந்தமாரி 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம கடாயில் போட்டு நல்லா வதங்கணும்னா கொஞ்சம் கெட்டியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் ஸ்டவ்வில் கடாயை வச்சுருக்கேன். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த கடலைப்பருப்பு, அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு மிக்ஸு இதில் சேர்த்துடலாம். ஸோ நம்ம வெல்லம் சேர்த்தனால கொஞ்சோண்டு தண்ணியாக தான் இருக்கும். பட் நம்ம வதக்கணும்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். இதில் வந்து எந்த தண்ணியும் ஊற்றாமல் அரைக்கணும். இந்தமாரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம வந்து அடி பிடிக்க வச்சிடக்கூடாது. ஸோ அடி பிடிக்காமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே இருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ரெடி பண்ணியாச்சு. ஸோ நல்லா கெட்டியாகவும் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து நிறையா பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 2 to 3 நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பூர்ணம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுக்காக நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதில் டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு பவுலில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் கரைச்சி எப்படி கரைக்கிறது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மீதி நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பூர்ணத்தை இதுக்குள்ளே டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பூர்ணம் இப்போ கொஞ்சோண்டு சூடை ஆறுனதுக்கப்புறம் இந்தமாரி குட்டி குட்டி பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம மைதாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரிக்கணும். ஸோ உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் கூட நீங்கள் பால்ஸ் செஞ்சு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா காய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நல்லா பால்ஸ் மாரி அதுக்குள்ளேயே உருட்டி வச்சிடலாம். நம்ம எல்லாத்தையும் குட்டி குட்டி பால்ஸில் பால்லாம் உருட்டி வச்சாச்சா. அதே சமயம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம பண்ணியிருந்த மைதா மிக்ஸை கொஞ்சோண்டு நம்ம எண்ணெயில் விட்டு பார்த்தோம்னா இந்தமாரி நல்லா பொரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம குட்டி பால்ஸ் வச்சுருந்தோம்ல அதை மைதாவில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுலபமாக நம்மளுக்கு சுழியம் ரெடி ஆயிடும். நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப நல்லா சுழியம் ரெடி ஆயிடுச்சு. இந்தமாரி நம்ம கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு வடிகட்டி வச்சுருக்கோம்ல அந்த இதில் மாற்றிடலாம். ஸோ இதேமாரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம பருப்பு சேர்த்துருந்தனால ரொம்ப எல்லாத்துக்கும் ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.